இங்க கேட்கலாம், அப்படின்னா கிங் கோப்ரா இருக்கு சார், கிங் கோப்ரா வந்து நச்சுத்தன்மை இல்லையா அப்படின்னு பார்த்தோன்னா, அது நச்சுத்தன்மை, ரொம்ப கொடிய நச்சுத்தன்மை உள்ள ராஜநாகம் இருக்கு. அதை ஏன் வந்து இந்த 4 கேட்டகரியில் கொண்டு வரலன்னா, ராஜநாகத்தை வந்து நம்ம அதிகமா பார்க்க முடியாது. அடர்ந்த காடுகள்ல தான் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஒரு ராஜநாகம் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பைட், ஒரு கொத்தி எடுத்துச்சுன்னா அதுல இருந்து 1000 mg நச்சுத்தன்மை வெளிவரும். அது வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மனிதர்களை கொல்லக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அந்த கிங் கோப்ராவுடைய நச்சுத்தன்மைக்கு உண்டு. அதே சமயம் நம்மளுடைய நாகப்பாம்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டைம் கொத்துச்சுன்னா 250 mg தான் விஷத்தன்மை வரும். ஒரு 10 பேர் வந்து இறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி வந்து நம்மளுடைய நாகப்பாம்புக்கு இருக்கு. ஸோ நம்ம பாம்புகளை பார்க்கும்போது கிங் கோப்ரா அதை பத்தி ரிசர்ச் வந்து பார்க்கும்போது அகும்பே அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு கர்நாடகாவில், மேற்கு தொடர்ச்சி மலையோட சென்டர் பார்ட்ல வந்து இருக்கு. அங்கதான் ராஜநாகத்தை பத்தியான நிறைய ரிசர்ச் எல்லாம் வந்து நிறைய வந்து பண்ணுவாங்க. எங்களுடைய பயிற்சி காலத்துல இந்தியாவோட எல்லா காடுகளுக்கும் நாங்க போயிட்டு வருவோம். அப்ப அந்த பகுதிகளுக்கு நாங்களும் போயிருந்தோம். ஸோ அரசு சார்பாக நிறைய ஆராய்ச்சிகள் வந்து போயிட்டே இருக்கு.